ஏன் ஏரோப்ளேன்ஸ்ல ஒயிட்டா இருக்கு? இதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். எல்லா பிளைட்டும் கிடையாது, மோஸ்ட் ஆஃப் த பிளைட்ஸ் வந்து ஒயிட் கலர்ல இருக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா ஒயிட் வந்து ஈஸியா சன்லைட்டும் அதுல இருந்து வர ஹீட்டும் வந்து அப்சர்வ் பண்ணாம ரிஃப்ளெக்ட் பண்ணிடும். இன்கேஸ் பிளாக் கலர் வந்து யூஸ் பண்ணாங்கன்னா அதுல வந்து வர ஹீட்டை வந்து உள்ள பிளேனுக்குள்ள இருக்க ஹீட் வந்து இன்க்ரீஸ் ஆயிடும். அதனால வந்து சில பிரச்சனைகள் எல்லாம் வந்து வரும். இன்னொரு ரீசன் என்ன பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப சீப்பானது. ஏன்னு பாத்தீங்கன்னா பிளைட் வந்து பேசிக்காவே ஃபர்ஸ்ட் கலர் அடிக்கும் போது அதுல ஒயிட் கலர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபுல்லா கவர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து மேல அது கம்பெனியோட அந்த பிளைட் கம்பெனியோட லோகோ, அதுக்கப்புறம் மேல சில அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணும்போது அதுக்கு மேல எக்ஸ்ட்ரா லேயர்ல வந்து ஆட் பண்ணுவாங்களா பெயிண்ட் வச்சு. நம்ம நிறைய பெயிண்ட் அடிக்கிறப்ப அதோட பிளைட்டோட வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த காஸ்டும் வந்து பெயிண்ட் அடிக்கிறதுக்கான காஸ்ட், அதுக்கப்புறம் நிறைய ஃபியூவல் வந்து தேவைப்படும். இந்த மாதிரி சில காரணங்களால அதிகமான வந்து பெயிண்ட் எக்ஸ்ட்ரா லேயர் வந்து ஆட் பண்ணாம ஒயிட் கலரோட வந்து வச்சிருக்காங்க. இன்னொரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து வெளி தோற்றத்துல ஏதாச்சும் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா ஈஸியா வந்து கண்டுபிடிச்சிட முடிஞ்சிடும்.